இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கொஞ்சம் இறங்கி வா ரதத்தை விட்டு அப்படின்னு சொல்லி. என்னடா என்ன சம்பவம்னு யோசிக்கிறீங்களா? 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 9, 13, 14 வசனங்கள் வாசிங்க. நாகமோன் உடம்பு ஃபுல்லும் வியாதி. அந்த குஷ்டம் சுகமாறதுக்காக தீர்க்கதரிசி கிட்ட வராரு. அப்படி வரும்பொழுது அவர் சொல்ற ஒரு விஷயம், வரும்பொழுது ரதத்துலதான் வந்து நிக்கிறாரு. அவர் பெரிய ஒரு அதிபதி தோரணையில வந்து நிக்காரு. ஆனா எலிசா வெளியே வரவே இல்லை. நீ போய் யோர்தான்ல மூங்கு அப்படின்றாரு. உடனே இவளுக்கு பயங்கர கோவம். என்னடா எங்க ஊர்ல இல்லாத நதி அவங்க ஊர்ல இருக்க போது நான் எதுக்கு போய் மூழ்கணும்னு யோசிக்கிறாரு. அப்ப அவங்க சுத்தி இந்த வேலைக்காரங்க சொல்றாங்க, சின்ன விஷயம் தானே சொல்றாரு, போய் செய்யுங்க, அவங்களுக்கு வியாதி சுகமாயிருங்கிறாங்க. சோ அப்பொழுதுதான் அவர் ரதத்தை விட்டு இறங்குறாரு. இறங்கும் பொழுதுதான் அங்க ஒரு அற்புதம் நடக்கிறத பாக்குறோம். இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம ரதத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு பெருமையில உட்காந்துட்டு இதெல்லாம் நான் செய்யணுமா, இது எதுக்கு நான் பண்ணணும், இது செஞ்சாதான் அற்புதம் நடக்குமா, இப்படி பல விதவானங்களை பேசிட்டு ரதத்தின் அனுபவம் இப்படி மேலேயே உட்காந்துட்டு இருந்தோம்னா we can't see the miracle in our life. கொஞ்சம் ரதத்தை விட்டு நம்ம இறங்கணும், நம்மளை இந்த மாதிரி தாழ்த்தும் பொழுதுதான் ஒரு பெரிய மிராக்கிளை உங்க லைஃப்ல பார்க்க முடியும். ஒருவேளை பல நாட்கள் இந்த குஷ்டம் அவனை விட்டு போகவே இல்லை. ஆனா எப்ப ரதத்தை விட்டு இறங்கி எலிசாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாரோ அப்பொழுதே ஒரு சுகம் உண்டாந்தானே பாக்குறோம். இன்னைக்கானவர் சொல்றாரு, நீ எந்த ஒரு காரியத்துல மேல கொப்புல ஏறி உட்கார்ந்த மாதிரி ஒரு பெருமையில ஏறி உட்கார்ந்ததுனால இன்னைக்கு இறங்கி வா என்று ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு நம்மளை தாழ்த்துறோமோ அந்த அளவுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உங்க லைஃப்ல பார்க்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்க, ஆண்டவரே இன்னும் எனக்குள்ள என்ன பெருமை காணப்படுது என்று உணர்த்துங்க. இன்னும் நான் எந்த விஷயத்துல இருந்து எந்த காரியத்துல நான் இன்னும் இறங்கி வரணும் அதை எனக்கு உணர்த்துங்கன்னு கேளுங்க. நிச்சயமா அதை நீங்க உணர்த்தி இறங்கி வரும் பொழுது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு அற்புதம், ஒரு நியூ திங்ஸ் உங்க லைஃப்ல பார்ப்பீங்க. மே காட் பிளஸ் யூ.